ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு யுவர் கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நமக்கு யூஎம்பி கன் ஸ்கின் ஒன்று தந்திருக்காங்க. இதோ இப்போ நான் கையில் வச்சுருக்கேனே அந்த யூஎம்பி கன் ஸ்கின்னு என்ன பவர் எப்படி அடிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். செம்மையாக அடிக்குது. யார் யார் முடிச்சிங்க, யார் யார் முடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு டீம் வேணும்ல ப்ரோ, அந்த டீமில் இருக்கீங்களா? ஏன்னா அந்த மாதிரி டீம் வந்ததுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். என்னோடய அண்ணன் ஐடியை சேர்த்துக்கணும். பாருங்கள், இந்த 50 பாயிண்ட் இருந்தால் இந்த யூஎம் 4 கன் ஸ்கின்னில் எதனா ஒன்று இல்லை. இந்த 4 கன் ஸ்கின்ஸில் காலையிலே நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். அதனால் கன் ஸ்கின்ஸ் கிளைம் பண்ணிட்டேன். நீங்கள் எப்படி கிளைம் பண்ணிட்டீங்களா இல்லையான்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த யூஎன்பி பார்த்துட்டு வரலாம். சிங்கிள் டேமேஜ், டபுள் ரேட் ஆஃப் ஃபயர், அக்யூரேசி மட்டும் மைனஸு. இந்த பாருங்கள், சிங்கிள் டேமேஜ், டபுள் ரேட் ஆஃப் ஃபயர், அக்யூரேசி மைனஸு. என்னடா யூஎன்பி பண்ணலையா? முடிஞ்சிச்சு. போயிட்டு லோனு ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிட்டு வருவோம். அப்புறம் கோல்டு டைமண்ட் கோல்டில் இருக்கிறேன்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? புஷ் பண்ணுறதே இல்லை. எப்படி ஏறும்? புஷ் பண்ணாதுன்னு ஏறும். எத்தனை நிமிஷம் வீடியோ போகுதுன்னு தெரியலையே. லோன் உல்ஃப் வாழ்ந்ததுலேருந்து லோன் உல்ஃப் தான் வாழ்ந்தான்னு நினைக்கிறேன். எப்படி எடுத்துட்டு போகிறான். அடிக்குது. அவரால் முடியாது. ஏன்னா கையில் டபுள் ரேட் ஆஃப் ஃபயர். கேட்டு வந்து அடிக்க போகிறான்ட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடித்துக்கொள்ளலாம்.